ஸோ இன்னைக்கு ஒரு பிசி பில் பண்ணியிருக்கோம் Ryzen 7 9700X அண்ட் 5060 16 GB. மெயினாக இந்த பிசி பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேமிங் எடிட்டிங் அண்ட் அனிமேஷன் விஎஃப்எக்ஸ் ரெண்டரிங் ஒர்க்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிசி பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கான்ஃபிகரேஷன்றதை நான் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ப்ரைஸோட அதை பாருங்க. இப்போ இந்த பிசி பில்டோட மெயின் ஃபீச்சர் பார்க்கலாம். இந்த கூலர் தான் இதோட மெயின் ஃபீச்சர் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோலாப்ஸ்ன்ற கூலர் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆயிருக்கு. உங்களுக்கு இன்பில் டிஸ்பிளேயோட வருது. ப்ரைஸ் அரௌண்ட் ஒரு 11,000 நல்ல கூலர்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான கஸ்டமைஸ் டிஸ்பிளே வச்சுக்கலாம். ரியல் டைம்ல டெம்பரேச்சர் மானிட்டரிங், கிராஃபிக்கோட டெம்பரேச்சர் யூசேஜ் எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெல்லார் பிரைம்ன்ற மாடல் டேக் கேமர்ஸ் வருது. ஸோ இதில் தான் அந்த பிசி பில் பண்ணியிருக்கும். இந்த பிசி பில் எப்படி இருக்குன்ற உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிசி பில் பண்ணால் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. வித் பெஞ்ச் மார்க்ஸோட பட்ஜெட்டில் சூப்பர் பிசியாக பண்ணலாம். தேங்க்யூ.